ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஃபுட் டைரி. இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்க்க போறோம்னா பலாப்பழத்தை வச்சு போண்டா செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பாக்குறீங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குன்னே வந்து சேரும். வாங்க ஃபுட் டைரி வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு 13 பழுத்த பழம் எடுத்திருக்கோம். சக்கப்பழம் கொட்டையில ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க பொடி பொடியா. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம். இது ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பழுத்த பழமா இருக்கிறதுனால சர்க்கரை வந்து 1 ஸ்பூன் போட்டா போதும். பழுக்கல ஓரளவுக்கு தான் இருக்குன்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லை, அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பதத்துக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். இதை இப்போ ஒரு கப்பு மைதா எடுத்து வச்சிருக்கோம். 250 ml ஒரு கப்புன்றது அது இதுல போட்டுக்கலாம். இப்போ இனிப்பு பேலன்ஸ் பண்றதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடி இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊத்தாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இத இப்போ இந்த பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி விழுகணும் பார்த்தா. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். இது சூடாகட்டும். இப்ப அளவு ஆயில் ஊத்திக்கலாம். இப்ப இது சூடாகட்டும். இப்ப சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொன்னா போட்டுக்கலாம். இத இப்ப கையில ஒட்டுற மாதிரி இருந்தா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்க உருண்டை பிடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்ப ஆயிடுச்சு. இதை எடுத்து பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அதாவது பலாப்பழம் சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி அரைச்சு இப்படி போண்டா மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.